மீன் பிடிக்க போன பழைய ஐஸ்கள் வந்து வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், நான் ரஜித் யாழ்ப்பாணம். இப்போ நான் எங்கே நிற்கிறேன்னா யாழ்ப்பாணத்தில் பருத்துறை என்ற இடத்துல நிற்கிறேன். பருத்துறை என்ற இடத்துக்கு ஏன் வந்தேன்னு சொன்னால், இங்கே வந்து மாதக்கணக்காக போய் கடல் உள்ள நின்று மீன் பிடிச்சிட்டு வர்ற போட்டுகள் வந்து இதில் வந்து நிறைய வந்து நிற்கி. அந்த போட்டில் இருந்து வந்து மீன்கள் இறக்கிவினோம். அந்த மீன்கள் இறக்குறது தான் இப்போ நான் பார்க்க வந்திருக்கிறேன். இந்த காணொலி முழுமையாக பாருங்கள். பிடிச்சா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க. வாங்க பார்க்கலாம். மீனுக்கு என்ன பேர்? என்ன மீனுக்கு என்ன பேர்? அரக்குலா. என்ன பேர்? அரக்குலா. அரக்குலா. இந்த மீனுக்கு பேர் வந்து அரக்குலா. எவ்வளோ பெரிய மீன் பார்த்தீங்களா? நீங்கள் இதில் பார்த்து கொண்டு இருக்கிற எல்லா படகுமே வந்து விசைப்படகுன்னு சொல்கிறது. இது வந்து மாதக்கணக்காக வந்து கடலுக்குள்ளே நின்று மீன் பிடிச்சிட்டு வந்து இறக்குறது. ஆனால் எல்லா மீன்களுமே வந்து பெரிய பெரிய மீன்கள். நான் உங்களுக்கு கிட்ட கொண்டு காட்டுறேன். இந்த காணொலியை பாருங்கள் முழுமையாக. எடுத்துக்கொண்டே இருக்கிறேன். இப்படின்னு சொன்னால் ஒரு மாதத்துக்கு போய் கடலுக்குள்ளே நின்று இந்த மீன்கள் எல்லாம் பிடிச்சிட்டு வரதான். நல்ல பெரிய பெரிய மீன்கள் எல்லாம் இருக்குது. கிட்ட போய் எடுக்க அவங்க கொஞ்சம் பிஸியாக நிற்கிறாங்க. அதான் கொஞ்சம் கிட்ட போய் எடுக்கலாம் இருக்குது. நான் கிட்ட போய் எடுத்து காட்டுறேன் பாருங்க. சரியாட்டும். ஹரி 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 ஹரி.
வந்து ஒரு போட்டில் இந்த ராக்கி ஏற்றிக்கிட்டு இப்போ போயிடும். இப்போ வந்து நம்ம சென்னை இப்போ நீண்ட இரவுக்கே கிளம்பிடுவினோம். கழுவி சுத்தப்படுத்தி கொண்டு நம்ம போட்டுகளை இப்போ இதில் இறக்கின மீனில் வந்து ஒரு மீன் கூட இங்கே உள்நாட்டுக்குள்ளே விற்பனை செய்கிற இல்லையா, இதெல்லாம் வந்து ஃபுல்லாகவே வெளிநாட்டுக்கு ஏற்றுமதி செய்கிற மீன்கள்லாம் இப்போ வந்து நீங்கள் பார்த்த மீன்கள். இப்போ மீன் எல்லாம் ஏற்றி முடிஞ்சு ஏற்றின வாகனங்கள் வந்து இப்போ போய்கொண்டிருக்குது. இப்போ இதில் பார்க்குற வாகனம் வந்து இப்போ வந்து திரும்ப தொழிலுக்கு போகிறவங்களுக்கு வந்து புதுசாக வந்து ஐஸ் வந்து பறிச்சு கொண்டிருக்குது. இந்த கீழுக்கு இந்த கீழுக்கு தான் பெரிய இதாக இருக்கும். உள்ள போய் பார்க்கல் வேண்டாம் பார்க்கணும். இது வந்து ஐஸ் பறிச்சு கொண்டிருக்கணும். எத்தனை போட் இருக்குன்னு பாருங்கள். இது போட்டுன்னு சொல்கிறதில்ல, விசைப்படகுன்றது. முக்கியமாக இதில் இந்த படகுகளை வந்து விலை வீசி பிடிக்கிறது இல்லையா, தூண்டில் போட்டு தான் இந்த இவ்வளோ பெரிய மீன்களை வந்து தூண்டில் போட்டு தான் இந்த மீன்களை பிடிக்கிறதா. ஜெட்டிக்கு முன்னுக்கு ஆமி கேன்டீன் ஒன்று இருக்குது. அதில் வந்து இந்த ரொட்டி இருக்குது. இது வந்து 35 ரூபா. நெஸ்கஃபே வந்து 75 ரூபா. இதே வந்து எங்கண்ட கடையில் கொடுத்தா 100 ரூபா இருக்கும். இங்கே வந்து 75 ரூபா. இங்கே வாங்க எவ்வளோ பெரிய ரொட்டின்னு பாருங்க, 35 ரூபா. ஆமி கேண்டீனில் வந்து 75 ரூபாய்க்கு நெஸ்கஃபே விற்கிறாங்க. ஏன் தமிழ் கடையில் வந்து 120 ரூபா 100 ரூபான்னு விற்கிறாங்க. அநியாயம் பண்ணாதீங்களா. இந்த விசைப்படகுல போய் மீன் பிடிக்கிற ஆட்களுக்கு எப்படி சம்பளங்கள், இந்த படகுன்ற பெறுமதி என்ன, எத்தனை நாள் நிற்பீங்க அப்படின்றது எல்லாத்தையும் நான் ஒரு அண்ணாட்ட கேட்டு தெரிஞ்சு கொண்டேன். அந்த அண்ணா வந்து தன்னுடைய முகத்தை காட்டுறதுக்கு விரும்பலை. அவர் வந்து கிளிநொச்சியை சேர்ந்தவர் தான். பட் அவர் அந்த தமிழண்ணா தான் அப்போ கதைச்சவர். அப்போ அவர் என்ன சொன்னவர்ன்னு சொன்னால், இப்போ வந்து பிடிக்கிற மீனை கொண்டு நிறுப்பாங்க. நிறுத்து போட்டு வந்து அதை 2ஆக பிரிப்பினமா. அதுன்ற வார எமௌண்ட்டை வந்து 2ஆக பிரிப்பினமாம். ஒன்று வந்து போட்டு கண்டும், ஒன்றை வந்து வேலை செய்கிற கண்டும். அதில் வந்து அந்த போட்டில் எத்தனை பேர் நிற்கணுமோ அத்தனை பேருக்கு அந்த ஒரு பங்கை வந்து பிரித்து கொடுப்பினோமா. தங்களுக்கு சில நேரங்களில் வந்து ஆயிரக்கணக்கான கிடைக்குமா, சில நேரங்களில் லட்சக்கணக்கான ரூபாவும் சம்பளமாக கிடைக்கும்னு சொல்லியிருக்கேன். அதை போல் வந்து இந்த மீன் நல்லா பட்டுதுன்னு சொன்னால் மாதக்கணக்காக நின்று பிடிப்பினமா. இல்லை மீன் படையிலன்னு சொன்னால் அவைகள் வந்து தொழிலை முடிச்சு கொண்டு வந்துடணும்னு சொல்லியிருக்கிறேன். அதை விட இந்த படகுகளின் ஒவ்வொன்றின் பெறுமதியும் வந்து 1 கோடி முதல் 2 கோடி வரைக்கும் இருக்குமென்று சொன்னார். மற்றது மாதக்கணக்காக தங்குறதுக்கான சாப்பாடுகள், அரிசி, சீனி, மாக்கள், எல்லா பொருள்களும், தண்ணி எல்லாம் நிறைய இருக்குது போட்டில். அதுக்கெல்லாம் வந்து படம் பிடிக்கிறதுக்கு வந்து முதலாளி இல்லை, படம் பிடிக்கிறதுக்கு நாங்கள் கூலிக்கு நிற்கிற நாங்கள் தான் அப்படின்னு சொன்னதால் நான் அதை எடுக்கலை. இன்னொரு நாளைக்கு இன்னொரு போட்டுகளை முதலாளியுமே அன்றைக்கே கிடப்போம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த காணொலி இதோட முடிச்சு கொள்வோம். என்னோடய காணொலி பிடிச்சா கண்டிப்பாக லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க. இன்னொரு காணொலி சந்திக்கும் வரை பாய்.